அனைவருக்கும் வணக்கம். எல்லார் மொபைல்லேயும் வந்து நம்மளுக்கு எமர்ஜென்சி அலர்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கும். ஸோ அது வந்து இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கும், தமிழ்லேயும் வந்திருக்கும். யாரும் பயப்பட வேணாம். ஒரு சவுண்டோட சேர்த்து அந்த மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அந்த மெசேஜ் வந்தவங்க யாரும் பதட்டப்பட வேண்டாம். இது ஜஸ்ட் சும்மா ஒரு விழிப்புணர்வுக்காக நான் போடுறேன். நிறைய நேரங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் சில ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அதனால் யாரும் பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது அநேகமாக முடிஞ்சிட்ருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு வராதவங்க விட்டுருங்க. காலேஜ் போகிற பிள்ளைங்க ஒரு மீம்ஸ் போட்டிருக்காங்க. காலேஜில் ஃபோன் திட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த சத்தம் வந்து அலர்ட் ஆகிடுச்சுன்னா காலேஜில் மாட்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மீம்ஸ் போட்டிருக்காங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப்.